இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 4/5/2026 சித்திரை 21 மே திங்கட்கிழமை. இன்று கிருத்திகை அனுச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு. இன்றைய ராசிப்பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் வரவு, மிதுனம் தொல்லை, கடகம் சுபம், சிம்மம் கவனம், கன்னி சலனம், துலாம் ஆர்வம், விருச்சிகம் நட்பு, தனுசு செலவு, மகரம் வெற்றி, கும்பம் பாராட்டு, மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.